ஹாய் வியூவர்ஸ், நம்ம போகிற வீடியோலாம் நிறைய பேர் பார்க்குறீங்க. ரொம்ப ஹாப்பி. நிறையா வியூஸ் போகுது, நல்லா போகுது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப தேங்க்ஸ் வியூவர்ஸ். ஆனால் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் வர மாட்டேங்குது வியூவர்ஸ். கொஞ்சம் வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் யோசிக்காமல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ரொம்பலாம் டைம் ஆகப்படுது இல்லை. சேனலுக்குள்ளே போய்ட்டு சப்ஸ்கிரைப் பட்டன் அனுப்பிச்சிட்டு பெல் பட்டனை மட்டும் அனுப்புங்க. மிஞ்சி போனால் ஒரு 2 செகண்ட்ஸ் தான் ஆகும், 2 செகண்ட்ஸ், அவ்வளோதான். கொஞ்சம் நீங்கள் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வியூஸ்லாம் நல்லா போகுது, ஆனால் சப்ஸ்கிரைப்ஸ் மட்டும் வர மாட்டேங்குது. அது மட்டும் கொஞ்சம் பண்ணிவிடுங்க. யோசிக்காமல் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுறது உங்களுக்கு ஒரு 2 நிமிஷம் வேலை தான். அது எங்களுக்கு தான் எவ்வளோ பெரிய கனவுன்னு தெரியும். நீங்கள் 2 நிமிஷத்தில் பண்ணுறதுனால ஒரு 2 பேர் நல்லா இருக்கிறாங்கன்னா அதை பண்ணலாமே. கொஞ்சம் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ. ரொம்ப ஹாப்பி.